Raindropsல mushroom 65 எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ரெசிபிக்குள்ள போறதுக்கு முன்னாடி தேவையான ingredients எல்லாம் இங்க வச்சிருக்கேன். அதெல்லாம் என்னென்னன்னு பார்த்தறலாம். mushrooms 400 கிராம், அப்புறமா 1/4 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, 1/4 கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டை, 2 டேபிள்ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். இதெல்லாம் தான் நமக்கு இன்னைக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல்ல ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டா அடிச்சு வச்சுக்கோங்க. லைட்டா கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா அடுத்தது இதுல நம்ம மீதி பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 2 டேபிள்ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், அது அப்புறமா கடலை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தட்டி கலந்துருங்க. நல்லா கலந்துடலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்ததுல வச்சிருக்கிற மஷ்ரூம்ஸ் சேர்த்துடலாம். எல்லா மஷ்ரூம்ஸையுமே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி ரொம்ப சேர்த்துற வேணாம். தண்ணி தேவைப்படும். லைட்டா தொளிச்சுக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டீங்கன்னா மஷ்ரூம்ல இருந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வரும். அப்ப அது ரொம்ப லிக்விட் ஆகி மசாலா கோட் ஆகாது. தண்ணி தேவைப்பட்ட லைட்டா தொளிச்சுக்கோங்க. அது தொளிச்சா மட்டும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த மாதிரி மஷ்ரூமை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சு தான் யூஸ் பண்ணணும். நான் தெளிச்சு தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா அதுக்கு அந்த முட்டை மட்டும் கண்டிப்பா பத்தாது. ஏன்னா நம்ம 400 கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கோம். அதனால தண்ணி தெளிச்சேன். ஆனா ரொம்ப சேர்த்துற வேணாம். ரொம்ப சேர்த்துட்டா அது மஷ்ரூம்ஸ் டைம் ஆக எப்படியும் நம்ம இது எல்லாத்தையும் ஒரே டைம்ல போட்டு பொரிக்க முடியாது. அப்ப டைம் ஆக அதுல தண்ணி விடும் மஷ்ரூம். அப்ப ரொம்ப நம்மளும் கொஞ்சம் தண்ணியா இப்ப இது பண்ணியிருந்தோம்னா அந்த தண்ணியும் சேர்ந்து அந்த மசாலா கோட்டா இருக்கிற மசாலாவும் விட்டு போயிடும். அப்ப சாப்பிடும் போது நல்லா இருக்காது. அதனால தண்ணி தெளிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்ல இருக்கணும். சூடானது இதை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் மிதமான சூட்ல இருக்கணும். அப்போதான் கரெக்டா இருக்கும். கொஞ்சம் சின்ன பேட்சா போட்டுக்கோங்க. ஒரே டைம் அதிகமா சேர்த்தீங்கன்னா அது கரெக்டா வெந்து நல்லா பொரிஞ்சு வராது. அதுக்காக சின்ன பேட்சா சேர்த்துக்கோங்க. இங்க பாருங்க, நம்மளுடைய மஷ்ரூம்ஸ் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நம்மளுடைய டேஸ்டியான யம்மியான மஷ்ரூம் 65 சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஹோட்டல் ஸ்டைல் நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு மேல கொஞ்சமா லெமன் புளிஞ்சிட்டு சர்வ் பண்ணா அவ்வளவுதான். இப்ப நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியே கடையில வாங்குற டேஸ்ட் இருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரெயின்ட்ராப்ஸ் ஹாத்னி கிரியேஷன்ஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. ஃபடாஃபட். ஆல்வேஸ் பி ஹாப்பி அண்ட் பி சேஃப்.